பேர் ரோஜாங்க. பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் ரோஜா. என்ன வியாபாரம் செய்கிறாய்? வாழைப்பழ வியாபாரங்க. வாழைப்பழம் வித்தா தானே எனக்கு பொழிப்பே போகும். ரொம்ப ஏழையோ? ஆமாங்க. தெருவீதியில் வாழைப்பழம். ஆமா. கடை வைத்தால் தெருவீதியில். நான் தெரு தெரு தானே வியாபாரம் பண்ணுவேன். பார்ப்பதற்கே மனவேதனையாக இருக்கிறது. வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டு தெருவீதியில் நடக்கும் போது இந்த தேரே அசைவு போல் இருக்கிறது. ரோஜா, ரோஜா, உன்னை பார்த்தவர் என் மனமானது எப்படி தெரியுமா? என்ன சொல்றீங்க? தெரியவில்லை. மக்களக்கா மல்லக்கா சக்கரக்கா மல்லக்கா அகிப்பதி. என்ன சொல்றீங்க? சில்லி முல்லிக்கா. ஐயோ, அப்படின்னா புரியலையே. மனம் வாய்த்தார் இந்த வாழைப்பழ தோட்டத்திற்கே மகாராணி. வாழைப்பழ தோட்டமா? ஏங்க வாங்க வாழைப்பழத்துக்கு. ஒரு 5 ரூபாய் குடுத்து வாங்கி சாப்பிட்டு கொடுக்காங்க. தோட்டம் எழுதி வச்சா தோட்டத்தா? நீ கூட எல்லாருமே இருக்கிறா. அவங்க கூட பொம்பளை பார்த்தா நீ கூட இருக்கீங்க. நண்பா, பணத்தை நான் தருவேன். நான் சொல்வது போல் நீங்கள் செய்து விடுகிறேன். பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது துணையோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் உடல், பழகியதில் பிடித்தது உன் அன்பு, துடிப்பது உன் இதயம், துடிக்க வைப்பது என் நினைவு. நீ இருப்பதோ தொலைதூரம், உன் கனவுகளும் நினைவுகளும் இருக்கும். வாக்கண்டேவா, வாக்கண்டேவா? என்ன சொல்றீங்க? புரியவில்லை. கண்ணே, உன்னை காண கம்பனை தேடவா, கவியால் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கரும் ஊந்தல் அலையாள் துள்ளும் இடரெண்டு வாக்கண்டேவா. விளக்கமாக விளக்குகிறீர்கள். ரோஜா, வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ராஜபாண்டி இதயத்தில் கேட்பது காதல் ஓசை. ஐ லவ் யூ செல்லம். மானகட்டவனே, பொம்பளை பொறுக்கி யாருக்கிட்ட எதை பேசல தெரிஞ்சா பேசியா? ஏழ்தான குடும்பத்துல பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கணும் ஆசைப்படுறவ. நீ நினைக்கிற பெண்ணு நான் இல்ல. ஒழுங்கு மரியாதை அந்த இடத்த விட்டு போய்விடு. என் கை தகப்பட்ட கிளே ஒத்தாமல் விட மாட்டேன். வாக்கண்டேவா. பொம்பளை பொறுக்கி நீ என்னதான் சொன்னாலும் சரி, நீ நினைக்கிறது நடக்காது. ரோஜா, வாதத்திற்கு வருதுண்டு, பிடிவாதத்திற்கு வருது. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டார். உயிரோடு முடியாதுங்க. மனம் வைத்தால் மாற்றம் உண்டு. அங்கே நினைத்தால் எதையும் சாதிக்கப்படுகிறார்கள். பிடிவாத குணத்தை விட்டு விட்டு கட்டி அரவணைத்த முத்தத்தை முடியுமா? முடியாது. ரோஜா, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தீர்மானிக்கிறது. கண்ணால் மங்களைய சமக்கட்டை, கடரவை கிரிய சமக்கட்டையா, இடிச்சுட்டு போறாளே குதிரையிலா, அழகில நீதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தா, கண்ணார வைக்கிற சபை கட்டையா, முன்னால சாஞ்சி புட்ட வாழ மட்டையா, இடிச்சுட்டு போறாளே குதிரையிலா, அழகில நீதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. இடிச்சுட்டு போறாளே குதிரையிலா, அழகில நீதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. நிறைய நடந்துகிட்டு தலை எவரிச்சு போட்டுக்கிட்டு ஏடி ஸ்டைல காட்டுறேன், ஏடி ஸ்டைல காட்டுறேன். உன்ன போற பெண் இருந்து இங்க யாரும் இல்ல. கண்ணார பைக்கிற சபை கட்டையா, முன்னால சாஞ்சி பண்ண வாழ பட்டையா, இடிச்சுட்டு போறால குதிரையிலா. ஓடி ஒல்லிலான் ஆசைப்பட்ட உன்
போல ஒட்டவுல ஒட்டுத்துறை வச்சு கட்டி அரவணைத்து வந்தார். இந்த இடத்துல உயிரை விட்டாங்க. ரோஜா உயர ஊக்குருவி பறந்தாலும் கருடனாக முடியுமா? பண்கோழி தோக விரித்து ஆடினாலும் ஆடு மயிலுக்கு ஈடாகுமா? அந்த நிறைய கைதை பாலினால் பசுவின் பாலத்தினால் இவ்வளவு தூரம் எடுத்துரைச்சல் மரம் உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை. ஓடி வளர்த்தால் தேடு உன்னை கூட உன்னை விடுவதில்லை. என குடும்ப என்னோட பேசாதே. ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. அந்த ஆண்ட வந்தா சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறா, ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையத்தான் பூட்டி வைக்கிறா. ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. இருப்பா மூச்சடச்சி முக்குளிச்சி முத்த போல காப்பா, அவ முந்தாரையில் தொட்டில் கட்டி முத்தோனோரு கொடுப்பா. பெத்த புள்ள துடிக்கும் போது பெத்த புள்ள துடிக்கும் போது கண்ணீர் சிந்துவா, அது கண்ணீர் இல்லடா அவர தந்தாலடா. பூமியில நடந்து வரும் தெய்வம் தாண்டா தாயி, அத புரிஞ்சிக்காம பெத்த மனச தவிக்க விட்ட பாவி. ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. பொறக்கிறப்போ தலையில தான் எழுதி வைத்ததப்பா, ஒரு பொண்ணு ஆணும் இஷ்டப்பட்டா அதுவும் என்ன தப்பா? பொறக்கிறப்போ தலையில தான் எழுதி வைத்ததப்பா, ஒரு பொண்ணு ஆணும் இஷ்டப்பட்டா அதுவும் என்ன தப்பா? கண்டு கொறி வேறி இல்ல, காட்டி கொறி வேறி இல்ல, காதலுக்கும் வேலி இல்ல, ஜாதி மத வேதம் என்ன சாத்தானுக்கு வேதம் என்ன, நீளம் மிதிச்சு அடிக்க வந்த முட்டாளு. பூமி சுத்துற மட்டும் காதல் இருக்கா நீ கேளு. தெரிஞ்சோம் ஆடாதடா எப்பா ஆடாதடா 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 மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. சொல்லு வார்த்தை கேளுங்க. ஓடி உள்ளே நான் ஆசைப்பட்டு அவளை ஒட்டுத்துறை வைக்க மாட்டேன். எப்போதும் கட்ட விடவில்லை. கட்டி அரவணைத்து மொத்த தர முடியுமா? என் உயிரை போல துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா சட்டை, முட்டிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு பொட்டை. கட்டி அரவணைத்து வச்ச காதலில் 3 வகை காதல். சாகச காதல் உழைத்தே, சண்டாளா என்று உழைத்தார். சல்லாவிய காதல் உழைத்தே, போடா சதிகாரா என்று உழைத்தார். இருப்பது பலாத்காரத்தில் தொட்டுக்கொள்.
தூரமாக செல்லுகிறேனே இப்போதே சென்ற அந்த பெண்ணை நான் பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்தவன உரைத்தான் என் தந்தை. சென்ற இடத்தில் கட்டான உடலை கண்ட ரோஜாவை பார்த்து மனம் சந்தோஷம். இப்போது புறப்படுகிறேன் எழுத்துக்களை படிப்பதற்காக. வாழ வழி இல்லையே, நான் வாழ்ந்தால் உலகத்திலே எங்கே வாழ்வது, நான் எங்கே வாழ்வது, வாழ்க்கை இழந்த பாவி வாழ வழி இல்லையே, நான் வாழ்ந்தால் உலகத்திலே எங்கே வாழ்வது, எங்கே வாழ்வது. பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன். பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன். பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன். நன்றி கட்ட உலகத்திலே நான் வாழ இடமோ இல்லை, இருந்தால் இருந்த இடம் இல்லையே மறந்த இடம். உத்தமியின் வாழ்க்கையிலே எத்தனையோ தொல்லையம்மா, வாழ்க்கை இழந்த பாவி வாழ வழி இல்லை, நான் வாழ்ந்தால் உலகத்திலே எங்கே வாழ்வது, எங்கே வாழ்வது. கண்ணிருந்தும் குருடானே, இருக்காதிருந்தும் செவிடானே. கண்ணிருந்தும் குருடானே, இருக்காதிருந்தும் செவிடானே. கண்ணிருந்தும் குருடானே, இருக்காதிருந்தும் செவிடானே. நன்றி கட்ட உலகத்திலே நான் வாழ இடமோ இல்லை, இருந்தால் இருந்த இடம் இல்லையே மறந்த இடம். உத்தமியின் வாழ்க்கையிலே எத்தனையோ தொல்லையம்மா, வாழ்க்கை இழந்த பாவி. ஐயா, உனக்கு நடந்த கொடுமை என்ன ரோஜோ? அடப்பாவி, செய்ததெல்லாம் செய்துட்டு என்ன நடந்ததுன்னு என்ன கேள்வி கேக்குறிய? சொல்லும் வார்த்தையை எனக்கு ஒன்றும் புரியவில்லை ரோஜா. என் வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டீங்களே, அதற்காக இனிமேல என்ன யாரும் திருமணம் செய்துக்குவாங்க? நான் என்ன செய்ய வேண்டும் ரோஜா? ஐயா, எல்லோரும் என்னை கேவலமாக பேசுவார்கள் ஐயா. அதனால என் கழுத்துல தாலி கட்டி என்ன மனைவியா ஏத்துக்கங்க ஐயா. உன்னைப்போல் பெண்களுக்கு தாலி கட்டினால் ஒரு தெருவீதியே உருவாய். மாங்கல்யத்துக்கு அர்த்தம் தெரியாதவன் ராஜாவா, வைத்தியக்காரி, ஜாலியா ஜாலி. உன்னை போல் ஏழை பெண்கள் கெடுத்து விட்டால் பணத்தை 1 லட்சமோ 2 லட்சமோ வாங்கிக் கொண்டு தெருவீதியில் பிரச்சனை. அம்மா, எனக்கு வந்த கதை இதுதானா? நான் யாருக்கு என்னமா பாவம் செஞ்சேன்? இந்த பாவிக்கு ஏமா இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? தங்கச்சி வாழைப்படம் வித்துட்டு பொழுதோடி வீட்டுக்கு வந்துருவான்னு எங்க அண்ணன் சந்தோஷமா எதிர்பார்த்து கொண்டிருப்பாரு. எங்க அண்ணன் முகத்துல நான் எப்படி விழிப்பேன்? இனிமேல எங்க அண்ணன் முகத்தை நான் எப்படி பார்க்க போறேன்னு தெரியலையே. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தா எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டு இருக்குமா? நாங்க யாருமே இல்லாத அனாதை தானே. இந்த அனாதைக்கு யாரம்மா வந்து ஆறுதல் சொல்ல போறாங்க தாயே? அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே. இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. இந்த பாவி நிலைமைய பார்த்து இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை
செய்யுங்கம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. அம்மா 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. 10 மாதம் என்ன சுமந்து பாவி நிலைமைய பாருங்க தாயே. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாரு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. 10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து காட்டி விரலை பிடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து காட்டி விரலை பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாடன் கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து சிறுவடை சேர்த்து வச்சு சீரட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணார நாங்கமே பதறி நிப்ப. கொஞ்ச நேரம் காணார நாங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. ஏன் புள்ள கரெக்டாரின்னு 8 ஊரு சொல்லி வைப்ப. தாரிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மாவோ. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. 10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமான ஊசர கொடுமைய தாங்கிக்கிட்டு குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட
கோபுரமாய் நட்புயரே கொடுமையை தாக்கிக்கிட்டே குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமான ஓசர கொடுமைய தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க எங்க கடனப்பட்டு ஆயுசுக்கும் நான் இருக்க அத்தனையும் தாங்கிக்கிட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்ட பட்டில் தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட அறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட பள்ளிக்கூட சுமந்த என்ன குடம் உழைக்க வச்சு புட்ட பாரூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா அண்ணா இந்த பாவி உன்னை தேடி வரண்ணா எங்க அண்ணன் எங்க போனா எங்க இருக்கிறான்னு எங்க அண்ணன் தேடி கொண்டிருப்பாரு எங்க அண்ணன் முகத்துல நான் எப்படி விழிக்க போறேன்னு தெரியலையே அண்ணா என் தங்கை சென்றால் போய் காணவில்லையே தங்கச்சி ரோஜா தங்கா தங்கச்சி அண்ணா அடியாத்தாடி இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா அடி அம்மாடி இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம் இவ தேடும் நேரம் யாரோ காரணம் அடியாத்தாடி என்ன விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா உன்னை எண்ணி பாடுகின்றேன் கண் கலங்கி வாடாதா உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன் உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன் கண்ணுக்குள்ள கட்டி சந்த கண்டாயோ பரவர குணஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ எத கேட்டாயோ அடியாத்தாடி ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம் ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம் உன்னை சொல்லி தப்பே இல்லை என்ன செய்ய உத்தேசம் வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை கட்டுமரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை கட்டி தறி கால நானும் கண்ணி குட்டியானேனே தொட்டு தொண்டு தன்றல் பேச தூக்கம் கட்டு போனேனே ஒரு பொன்மானே அடியாத்தாடி இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா அடி அம்மாடி இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா உயிரோடு
இவ தேடும் நேரம் யாரோ காரணம் அடியாத்தாடி கண்டவா கண்ட பக்கத்துல நான் எப்படி விழிக்க போறேன்னு தெரியலையே அண்ணா ஐயோ அண்ணா அண்ணா பெண்களுக்கு தாலி மஞ்சள் குங்குமம் அல்லவா அது சீர்குலைந்து போவது தான் புதுமை அல்லவா கன்னியர்க்கு கணவன் ஒரு தெய்வம் அல்லவா கன்னியர்க்கு கணவன் ஒரு தெய்வம் அல்லவா அந்த கணவனே போன பின்னே துன்பம் அல்லவா இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா பெண்களுக்கு தாலி மஞ்சள் குங்குமம் அல்லவா அது சீர்குலைந்து போவது தான் புதுமை அல்லவா தென்னம் சோலைத்தான் ஒரு நிமிஷம் கூட அவரும் நானும் பிரிந்ததில்லையே பிரிவு என்னும் சொல்ல யாரும் அறிந்ததில்லையே நேற்றல்ல இன்றல்ல நெடுங்கால விலகாத சொந்தம் மூச்சென்ன பேச்சென்ன நீ என்று எனக்கேது பந்தம் இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா மறைத்து வைக்க நீதி என்னவோ நிலவு போல தேய்ந்து போக நெஞ்சம் தாங்குமா உன் நிலைமை இன்று புரிந்து கொள்ள கண்கள் தூங்குமா நான் கொண்ட பூச்சண்டை நோய் கொண்டு போகாமல் காப்பேன் என் ஜீவன் நலம் வாழ உன் ஜீவன் நலம் வாழ பார்ப்பே இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா பெண்களுக்கு தாலி மஞ்சள் குங்குமம் அல்லவா அது சீர்குலைந்து போவது தான் புதுமை அல்லவா அண்ணா நான் வாழைப்பழம் வியாபாரம் செய்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த நாட்டு மன்னருடைய மகன் மூத்த மகன் ராஜபாண்டி என்ன வழி மடக்கி என் வாழ்க்கையை கெடுத்துட்டான்னா கெடுத்து விட்டானா தங்கச்சி கண்ணாடி உடைந்து விட்டால் அதை ஒன்று சேர்க்க முடியாதம்மா கற்பு ஒரு நெருப்பு மாதிரி உன் கற்பை கெடுத்து விட்டானே உன்னை எப்படி எல்லாம் வாழ நினைக்கிறம்மா உன் வாழ்க்கையை அழிந்து விட்டதே தங்கா எந்த மன கோயில் சிலையாக அமைந்தாயம்மா மலரோடு மலராக நினைத்தேனம்மா
மலையாக அமர்ந்தாயம்மா மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா கனவென்று தேரேறி பறந்தாயம்மா கனவென்று தேரேறி என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறா இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறா நான் உன் பேரு தினம் பாடு புயல் அல்லவா என்று சிலையான உள் தெய்வம் பேசாதம்மா சருகால மலர் வேண்டும் மலராதம்மா என்றும் சிலையான உள் தெய்வம் பேசாதம்மா சருகால மலர் வேண்டும் மலராதம்மா கனமான கதை மீண்டும் தொடராதம்மா யார் பாடும் பாடல் நீ கேட்டு பொத்தி பொத்தி வளர்த்தேனம்மா நம் தாயும் தஞ்சம் இழந்த பிறகு உனக்கு எப்படியெல்லாம் திருமணத்தை முடிக்கணும் மனக்கோட்டை கட்டி வைத்தேனே அதெல்லாம் இருந்து மண்கோட்டையாக இருந்து விட்டதே தங்கா ஐயோ, அம்மா தப்பை கெடுத்து விட்டாலும் உன்னை எப்படியெல்லாம் வாழ கிடைக்கணும்மா இந்த அண்ணன் உயிரே உனதான் நினைச்சேம்மா என் உயிரே நீ நினைச்சேம்மா அண்ணா போவண்ணா நீதிமன்றம் போவோம் மன்னரை பார்க்கணும் நமக்கு நீதி கிடைக்கணும் நீதிமன்றம் சென்று நம்ம நீதி கேட்கலாம் புறப்படுங்கண்ணா ஏழையா பிறந்தாலும் நம்ம கோழியா பிறக்கவில்லை அம்மா இப்போதே செல்கிறேன் நீதிமன்றம் செல்கிறேன் மன்னரை சந்திக்கிறேன் இதுக்கு சரியான நீதி நம்ம கேட்கணும் அப்படி இல்லை என்றால் அதே நெல்லை கிடைத்தலில் வாய்க்கால் வழியோடி புள்ளக்கும் அங்கே புதையமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளதே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாமடை அப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளத்தை படைத்த நமது விழாப்பாக்கம் சேர்ந்த நமது ஆரூர் அண்ணா பழனி அண்ணா நெல்லை அறுவடை இயந்திரத்தை வைத்திருக்கக்கூடிய அன்பு உள்ளம் கொண்டவர் எங்களுடைய நகைச்சுவை நாயகன் செய்யாரைச் சேர்ந்த முருகனுக்காக 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் குடும்பங்கள் ஆள்போல் உழைத்து அருகுபோல் வேரோடி மூங்கில் போல் முதிர்ந்து நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தை பெற வேண்டும் என்று அன்னை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.